ஓம் சரவண பவாய நமஹ. எல்லாருக்கும் வணக்கம். நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் மன நிறைந்த மகிழ்ச்சியும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டி இந்த பதிவினை தொடங்கிக்கலாம். கந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும்னு பார்த்தோம். இன்னைக்கு இந்த பதிவில் கலசம் வைத்து எப்படி வழிபாடுறதுன்னு நம்ம பார்க்கலாம். எல்லாருமே கலசம் வச்சு வழிபாடலாமா அப்படின்றது நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. நம்ம சாமி கும்பிட்றது உண்மையான பக்தியோடு அன்போடு நம்ம கும்பிட்டா சாமி வேணான்னு சொல்லுது. அதே மாதிரி நம்ம கலசம் வச்சு வழிபாடுறது பார்த்திங்கன்னா அதுக்குண்டான முறையை நம்ம கரெக்டாக பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு வச்சு வழிபடலாம். நம்ம தொடங்கும் போது பார்த்திங்கன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ தவறு இருந்தால் மன்னிச்சிடுங்கப்பா முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு நம்ம தொடங்கிக்கலாம். எப்படி கலசம் வைக்கிறதுன்றது பார்க்கலாம். ஒரு பித்தளை சொம்போ இல்லைன்னா செம்பு வெள்ளி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சில்வர் சொம்பு வைக்கக்கூடாது, அதில் இரும்பு கலந்துருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வாழை இலை எடுத்துக்கணும். வாழை இலை பார்த்திங்கன்னா 7 நாளைக்கு இருந்தால் அது வாடி போயிடும். அதனால் வாழை இலை தவிர்த்துட்டு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, தாம்பூல தட்டு. அந்த தட்டில் பார்த்திங்கன்னா நம்ம சந்தனம் மஞ்சளால் பார்த்திங்கன்னா ஸ்வஸ்டிக் வரைஞ்சிட்டு குங்கும புட்டெல்லாம் வச்சுட்டு அது மேலே பச்சரிசி போட்டு அதை பரப்பிட்டு அது மேலே அந்த சொம்பு வச்சிடலாம். அந்த சொம்பில் பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த தண்ணி பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கோயிலில் நம்ம வீட்டில் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போய் தீர்த்தம் வாங்கிட்டு வந்துட்டு அந்த தீர்த்தத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணி கலந்துட்டு கூட நம்ம அதை ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணி சுத்தமான தண்ணி எடுத்துகிட்டு அந்த சொம்பில் ஊற்றிக்கலாம். கங்கா தாயை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதில் ஊற்றி அதில் எப்போது காயின் போடணும். 1 ரூபா காயின் 5 ரூபா காயின் போடாதீங்க, அதில் இரும்பு கலந்துருக்கும். வெள்ளி நாணயம் தங்க நாணயம் இருந்தால் போட்டுக்கலாம். அது எதுவும் இல்லைன்னா நம்ம ஒரு எலுமிச்சை பழத்தை அதில் போட்டுக்கலாம். தண்ணி நம்ம பாதிக்குன்னா கொஞ்சம் அளவு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கினா போதும். நம்ம இந்த பொருளெல்லாம் போடும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக அது வரும். இப்போ எலுமிச்சை பழம் போட்ட பிறகு நம்ம அதில் அது வாசனை திரவியங்கள்லாம் சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், மஞ்சள், குங்குமம், ஜவ்வாதி, வெட்டி வேறு, ஜாதிக்காய், கற்கண்டு இதையெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து மா இலை ஒரு கொத்து எடுத்துகிட்டு நல்லா சுத்தப்படுத்திட்டு அலசிட்டு நம்ம அதில் வச்சிடலாம். அடுத்து ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டு நல்லா சுத்தப்படுத்திட்டு கழுவிட்டு மஞ்சள் தடவிட்டு சந்தனத்தால் பொட்டு வச்சுட்டு குங்குமெல்லாம் வச்சுட்டு நம்ம தேங்காயை கலசத்தில் வைக்கும்போது முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டு, அப்பா நீ வீட்டுக்கு வந்து இந்த கலசத்தில் எழுந்து அருள்வாய், என்னுடைய கோரிக்கைகளை நிறைவேற்று, நல்லபடியாக நான் இந்த விரதத்தை இருக்கிறதுக்காக நீ எனக்கு அருள் புரிவாய், இந்த மாதிரி மனசார வேண்டிட்டு நம்ம அந்த தேங்காயை கலசத்தில் வைக்கலாம். அடுத்து கலசத்துக்கு வாசனை பூக்கள், அதாவது முருகப்பெருமானுக்கு பிடிச்ச பூவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம அலங்காரம் பண்ணிட்டு நைவேத்தியம் வைக்கணும். நைவேத்தியம்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது பழங்கள் வைக்கலாம், பால் கற்கண்டு சேர்ந்த மாதிரி வைக்கலாம், பாலில் தேன் கலந்து வைக்கலாம், தேன் கலந்த தினை மாவு, அடுத்து சர்க்கரை பொங்கல், அப்புறம் பாசிப்பருப்பு பாயாசம் கூட வைக்கலாம். இதெல்லாம் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடிக்கும். தினமும் ஒன்று வச்சு கூட நம்ம நைவேத்தியத்துக்கு ரெட்கோலம் போட்டுட்டு அதில் 6 தீபம் வச்சுட்டு நெய் ஊற்றிட்டு தாமரைத்தண்டு திரி, வாழைத்தண்டு திரி, பஞ்சத்திரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு திரி போட்டு நம்ம விளக்கை ஏற்றிக்கலாம். அடுத்து அக்ஷதையும் பூக்களும் நம்ம கையில் எடுத்துக்கிட்டு விநாயகர் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு விநாயகரை துதி சொல்லிட்டு சிவபெருமானையும் பார்வதி தேவியும் நினச்சிக்கிட்டு முருகப்பெருமானுடைய ஷடாட்சார மந்திரமான ஓம் சரவண பவாயன்றதை 108 முறை சொல்லிட்டு நம்ம அர்ச்சனை பண்ணிடலாம். அடுத்து தூபமெல்லாம் காட்டிட்டு ஆரத்தி எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி வழிபாடு செஞ்சுக்கலாம். தினமும் பார்த்திங்கன்னா 2 வேளையும் நம்ம கந்த சஷ்டி கவச்சம் படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம முருகப்பெருமானுடைய திருப்புகளை நம்ம பாராயணம் பண்ணணும். நம்மளுக்கு எது தெரியுதோ அதை நம்ம படிக்கலாம். அது இல்லாமல் நம்ம அந்த 6 நாட்களும் பார்த்திங்கன்னா முருகரை நினச்சிக்கிட்டு முழு நாளுமே நம்ம தியானம் பண்ணணும். வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலைகள் இருந்தால் தினமும் அபிஷேகம் பண்ணணும். கலசம் என்றைக்கு வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 2ஆம் தேதி சனிக்கிழமை சஷ்டி விரதம் ஆரம்பிக்கிறது இல்லையா, அன்றைக்கி கலசம் வச்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம தொடங்கிக்கிறது ரொம்பவே நல்லது. கலசம் கலைக்கிறது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் நாள் நம்ம திருக்கல்யாணம் முடிஞ்ச பிறகு நம்ம விரதமெல்லாம் முடிக்கிறோம் இல்லையா, அன்றைக்கி நம்ம கலசம் பிரிச்சுட்டு அப்புறம் அந்த தண்ணியை பார்த்திங்கன்னா வீட்டுக்கெல்லாம் தெளிச்சிக்கலாம். ஒரு நாள் மட்டுமே கலசம் வைக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க 6ஆவது நாள் சூரசம்ஹாரத்தின் அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம கலசம் வச்சுட்டு மாலை சூரசம்ஹாரெலாம் முடிஞ்சிட்ட பிறகு நம்ம கலசத்தை நம்ம கலைச்சிக்கலாம். திருச்செந்தூருக்கு போக முடிஞ்சால் நம்ம போய் பார்க்கலாம். போக முடியாதவங்க டிவியில் நேரடி ஒளிபரப்பு போடுவாங்க, அது பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுங்களில் கூட நம்ம சூரசம்ஹாரெல்லாம் நடத்துவாங்க, அங்கே போய் நம்ம பார்க்கலாம். மறுநாள் திருத்து கல்யாணத்துக்கு கூட நம்ம போய் வழிபட்டால் அப்பன் முருகப்பெருமானுடைய பக்தர்கள் அனைவருக்குமே முருகன் அருள் ஆசி கிடைச்சி எல்லாரோடைய கஷ்டத்தையும் போக்கணும், குறைகளை தீர்க்கணும் அப்படின்னு வேண்டி இந்த பதிவினை முடிச்சுக்கிறேன். திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா.